Hi everyone, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல banana stuffed French toast எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம். இத prepare பண்றதுக்கு தேவையான ingredients பார்த்திரலாம். இப்போ இத எப்படி prepare பண்றதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு panல கொஞ்சமா பட்டர் எடுத்துர்க்கேன். அதுல 2 teaspoon வந்து sugar add பண்ணிக்கிட்டு பட்டரோட நல்லா mix பண்ணிக்கிறேன். Then நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருந்த பனானாவை ஆட் பண்ணிக்கிறேன். Then நான் அது பட்டர் அண்ட் சுகரோட மிக்ஸ் பண்றேன். அதையும் பனானாவையும் ஓவர் மிக்ஸ் பண்ணிராதீங்க, இல்லைன்னா குழஞ்சிரும். இப்போ ஸ்டஃப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பிரெட் எடுத்திருக்கேன். பிரெட்டோட சைட்ஸை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். தென் அதை நல்லா ஃப்ளாட் பண்றதுக்கு நான் ரோல் பண்ணிக்கிறேன். இப்படி பிரெட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ளாட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரெட்ல வந்து இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண பனானா ஸ்டஃப்பை உள்ள வைக்க போகிறோம். கொஞ்சமாக அதை வச்சுட்டு அதை நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணி சீல் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்னொரு பேன் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நான் பட்டர் ஆட் பண்ணி மெல்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 2 எக்கை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீட் பண்ணி வச்சிருக்க எக்ல வந்து நான் சீல் பண்ணி நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ண பிரெட்டை வந்து இதில் நான் டிப் பண்ணி தென் இந்த பட்டரில் அதை வந்து நான் டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் கலர் வந்ததுமே வந்து எடுத்துருங்க. டோஸ்ட் ஆனதும் பனானா ஸ்டஃப்டு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தயாராகிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான ப்ரிப்பரேஷன். இது யார் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.